எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம டெஸ்லா மாடல் எக்ஸ் அப்படிங்கிற காரை வந்து நம்ம எலான் மஸ்க் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அந்த மாடல் எக்ஸோட அந்த விங் டோர்னு சொல்லக்கூடிய அந்த இறக்கை வடிவிலான டோர் அது வந்து எப்படி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அது ஓப்பன் ஆகும்போது எவ்வளோ கம்மியான ஸ்பேஸில் அது வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான அம்சம். அதை வந்து நம்ம எலான் மஸ்கே வந்து அவர் வந்து இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு முன்னாடி அவர் வந்து போட்டு காட்டுறாரு. ரியலாக 2 காரை கொண்டு வந்து நம்ம மாடல் எக்ஸ் காரை சென்டரை நிற்க வச்சு எப்படி இது வந்து ஓப்பன் ஆகுது ரொம்ப கம்மியான ஸ்பேஸில் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து ஃபுல்லாக வேர்ல்டுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ உண்மையாலுமே இது வந்து ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. So we're going to open the falcon wing doors where there's barely enough room to squeeze between the two cars. ஸோ இது மாதிரி இன்னும் மேலும் நம்ம வந்து வீடியோக்களை கூட நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.